ஓம் சாய்ராம். எனதருமை பிள்ளையே, மழை இல்லாமல் எப்படி எந்த செடி கொடிகளும் வளராதோ, புயலடித்து ஓயாமல் அமைதி என்பதும் கிடையாது. எந்த ராட்சத புயலானாலும் உன்னை அழிக்கவே முடியாது. நீ என் பிள்ளை, என் ஆசீர்வாதங்களால் முழுமையாக பாதுகாக்கப்படும் பிள்ளை. அதனால் உனக்கு சாதகமாக எதுவும் நிகழாமல் இருப்பதை பார்த்து உன்னை நீயே மன அழுத்தத்திற்கு ஆளாக்கி கொள்ளாதே. அது மாதிரியான கடினமான சூழ்நிலைகளில் நீ எதிர்மறையான எண்ணங்களை வைத்துக்கொள்வது உனக்கே ஆபத்தாக முடியும். ஆம், துளியும் சந்தேகிக்காதே. உனக்கு எதிர்மறை எண்ணங்கள் விளைவதால் உன்னை சுற்றி இருப்பவரையும் அது தாக்கக்கூடும். பின்பு கடைசியில் உனக்கே கேடு விளைவிக்கும். சில சமயங்களில் கடவுள் உன் செயலை தோற்றதைப் போல ஒரு மாய தோற்றத்தை காட்டுவார். அந்த தாமதம் உன் பாதுகாப்பிற்காகத்தான். ஏன் என்று கேட்கிறாயா? உன் தோல்வியை கண்டு நீ அழுது கொண்டிருப்பதை பார்ப்பதற்கே உன்னை சுற்றியுள்ள தீய சக்திகளுக்கு சந்தோஷமாகத்தானே இருக்கும். அதனால் கடவுள் உனக்கு தீமையை கொடுத்து தீமையை ஓட வைக்கிறார். சில நாட்களில் வெகு தூரம் உன்னை விட்டு நிரந்தரமாக உன்னை சுற்றியுள்ள அனைத்து தீமைகளுமே ஓடத்தான் போகிறது. உன் வாழ்க்கையில் புயலை அனுமதிப்பதற்கு உன்னுள்ளும் உன் வீட்டினுள்ளும் உன் குடும்பத்தினரை ஆட்டி படைக்கும் தீய சக்தியை விரட்டும் யுக்தியாகும். அதனால் இனிதான் என் நாம ஜபம் தொடர்ந்து நீ செய்ய வேண்டும். அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து காலை ஆரத்தி எடு. எல்லோர் வாழ்க்கையிலும் இது மாதிரி வந்ததன் பிறகேதான் வீட்டில் அமைதி நிலவும். உன் எதிர்காலம் பிரகாசமாகத்தான் உள்ளது. எந்த கவலையையும் நினைத்து கவலைப்படாமல் உன் அன்றாட கடமைகளை செய்துவிட்டு என் மீது உன் பாரத்தை சுமத்திவிட்டு நிம்மதியாக தூங்கு. உன் பிள்ளைகளின் படிப்பு, உன் பிள்ளைகளின் வளர்ச்சி, அவர்களின் எதிர்காலம் அனைத்தும் என் கையில்தான் பத்திரமாக உள்ளது. எதை நினைத்தும் கவலை வேண்டாம். நீண்ட மற்றும் வளமான வாழ்க்கையை பெற்று சுபிக்ஷமாய் வாழ்வாய். இதை கேட்டுவிட்டு நிம்மதியாக தூங்கு. இன்னும் 3 மாதத்தில் நீ பெரும் செல்வந்தர்கள் மத்தியில் வாழப்போகும் வாழ்க்கை உனக்கு கைகூடி வரப்போகிறது. உன்னை சுற்றியுள்ள மக்கள் உன்னை பார்த்து அதிசயிக்கத்தான் போகிறார்கள். நீ ஜொலிக்க வேண்டிய காலத்தை எட்டிவிட்டாய். இன்றும் என்றும் என்றென்றும் உன் சாயப்பா உன் அருகினில். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஜெய் சாய்ராம்.